வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி ஆர்ட் அண்ட் கிராஃப்ட். இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோம்மேட் கிளேயை வச்சு ஒரு சூப்பரான ஃப்ரிட்ஜ் மேக்னெட் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். அதுக்கு நான் கொஞ்சம் ஹோம்மேட் கிளே எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு மூடி எடுத்து அதை நான் இந்த மூடியோட ரவுண்ட் ஷேப் இருக்கு இல்லையா அதில் கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஹோம்மேட் கிளே எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணுன்னா அந்த ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த எட்ஜஸ் எல்லாத்தையுமே நல்லா ஷேப் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான், நம்ம பிளேட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம லீஃப் பண்ணலாம். அதுக்கும் நான் ஃபஸ்ட்டு நம்ம பண்ண மாதிரியே கொஞ்சம் கிளே எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்து ஒரு மூடி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அதையுமே நல்லா ஷேப் பண்ணிக்கிறேன். ஷேப் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு பிளேட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதோட ஷேப்பும் இதோட ஷேப்பும் இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கோங்க. கரெக்டாக கொஞ்சம் நம்ம பிளேட்டோட விட கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். ஸோ அந்த ஷேப் கரெக்டாக இருக்கான்னு பார்த்ததுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி நான் ஒரு கட்டரை வச்சு இந்த மாதிரி லைன்ஸ் வரைஞ்சி கொடுக்குறேன். ரொம்ப திக்காக கட் பண்ணுற மாதிரி லைன்ஸ் வரைய தேவையில்லை, கொஞ்சம் லைட்டாக லைன்ஸ் வரைஞ்சால் போதும். ஸோ இந்த மாதிரி லைன்ஸ் வரைஞ்ச உடனே அவ்வளோதான், நம்ம லீஃபும் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் கூட கிளே எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்து அப்புறம் கையை வச்சு விரலை வச்சு இந்த மாதிரி நான் அமுத்தி கொடுக்குறேன். அப்போ உங்களுக்கு ஒரு பவுல் ஷேப் கிடைக்கும். ஸோ அதுதான் நம்மளோட பவுல். ஸோ அதுவுமே ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம எப்படி பரோட்டா பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கொஞ்சம் கிளே எடுத்து இந்த மாதிரி நீட்டமாக கொண்டு வந்ததுக்கப்புறம் நான் இந்த மாதிரி ரோலர் வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கிறேன். அப்புறம் இது ஃபுல்லுமே ரோல் பண்ணி எடுத்துட்றேன். அப்புறம் சென்டரில் வந்து ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த லைன்ஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நான் ஒரு சின்ன பின் எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் இம்ப்ரெஷன்ஸ் அந்த மேலே அந்த லைன் குட்டி குட்டி லைன்ஸ் மாதிரி வரைஞ்சி கொடுத்து கொஞ்சம் இம்ப்ரெஷன்ஸ் கொண்டு வரேன். இதே மாதிரி இன்னொன்று பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே நான் காய வச்சிடறேன். காய்ச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட் நம்ம பிளேட் பெயிண்ட் பண்ணலாம். அதுக்கு நான் ஒயிட் அக்ரிலிக் பெயிண்ட் யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு பண்ணியிருந்தோலே அந்த ரவுண்ட் ஷேப்பில் அது ஃபுல்லுமே பெயிண்ட் பண்ணி எடுக்கிறேன். நெக்ஸ்ட் அந்த பவுல் மாதிரி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுலேயுமே நான் ஒயிட் அக்ரிலிக் பெயிண்ட் யூஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக பெயிண்ட் பண்ணி எடுக்கிறேன். நெக்ஸ்ட் அந்த லீஃப்க்கு க்ரீன் கலர் அக்ரிலிக் பெயிண்ட் யூஸ் பண்ணி அதையுமே பெயிண்ட் பண்ணி எடுக்கிறேன். நெக்ஸ்ட் நான் சாஃப்ட் பேஸ்டில் எடுத்துக்கிறேன். அதில் டார்க் ப்ரௌன் கலர்ஸ் ரெண்டுமே எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து இந்த கோல்டன் கலர் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த கலருமே எடுத்திருக்கேன். அதை யூஸ் பண்ணி இந்த பரோட்டா பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நான் இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் நான் கிரேவி பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா அந்த பவுல், அதுக்கு மேலே கொஞ்சம் கிளேயை வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு எல்லோ கலரும் ரெட் கலர் அக்ரிலிக் பெயிண்ட் யூஸ் பண்ணி இந்த மாதிரி அந்த கிளேயை இன்சர்ட் பண்ணோம் இல்லையா, அதுக்கு மேலே இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி கொடுக்குறேன். பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பின் வச்சு இந்த மாதிரி போக் பண்ணி கொடுக்குறேன். அப்புறம் 3D லைனர் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணி இந்த மாதிரி டாட்ஸ் வந்து வச்சு கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு அந்த கடுகுலாம் இருக்கிற மாதிரி ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ
அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாம் பெயிண்ட் பண்ணியாச்சு. இந்த எல்லாத்தையுமே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் ஒரு பிளேட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி லீஃபை வந்து ப்ளேஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த பவுல் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த 2 பரோட்டா பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஃபைனலாக வார்னிஷ் யூஸ் பண்ணி இது எல்லாத்தையுமே கவர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம ஃப்ரிட்ஜ் மேக்னெட் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நம்ம இதில் மேக்னெட் மாட்டணும் இல்லையா, ஸோ நான் இதை டர்ன் பண்ணிவிட்டு இந்த குட்டியாக ஒரு மேக்னெட் இருக்குது, ஸோ அதை வந்து நான் இதுக்கு மேலே ஃபேப்ரிக் க்ளூ வச்சு அட்டாச் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான், நம்மளோட மினியேச்சர் ஃபுட் ஃப்ரிட்ஜ் மேக்னெட் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.